Krishna Prabhuji. Krishna Prabhuji. Krishna Prabhuji. Hare Krishna. Audio, video clearer Kama Kamlaji? Clearer Mataji. Hare Krishna. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத் கீதை 18 நாள் வகுப்பிற்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 15 Chapter 15 படிக்கலாம். இது ISKCON மங்களூர் கோயில் இருக்கு. ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानांजन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். ஸோ இது படிக்கிறதுக்கு முந்தி நேற்றுக்கு 14 சாப்டர்ல என்ன படிச்சோங்கிறத பார்க்கலாம். அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் எனப்படும் பௌதிக இயற்கையின் முக்குணங்களே கட்டுப்பாட்டில் உள்ளனர். இந்த குணங்கள் யாவை? இவை நம் மீது எவ்வாறு செயல்படுகின்றன? இவற்றை கடப்பது எங்கனம்? மற்றும் தெய்வீக நிலை அடைந்தவரின் அறிகுறிகளை பகவான் கிருஷ்ணர் நமக்கு விளக்கினார். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 15 அதில் ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். பௌதிக உலகின் பிழைப்பிலிருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக உணர்வதுதான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். கிருஷ்ணரின் உன்னத தன்மையை உணர்ந்தவன் அவரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். என்னால் பக்தனாக இருந்தால்தான் நான் ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ள முடியும். முதல்ல நம்ம ஆத்மாங்கிறது நமக்கு எப்ப புரியும்? நாம ஒரு பக்தனா இருந்தா தான் நம்மளோட ஆத்மா பரமாத்மா எல்லாம் புரிய முடியும். பக்தனா இல்லை, பக்தன் இல்லைன்னாக்கா அது ஒண்ணுமே தெரியாது. பக்தனா இருந்தால்தான் ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ளலாம். ஆலமரம், இந்த சாப்டருக்கு 15th சாப்டர்னா ஆலமரம்னு ஞாபகம் வச்சுட்டு எல்லாம் உங்களுக்கு அந்த இது புரிஞ்சு போயிடும். இந்த கான்செப்ட் இதுல ஆலமரம் தலைகீழாக உள்ளது. ஒரு மரம் தலைகீழா இருக்கிறது, என்ன ஆகும்? மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள் கீழே இருக்கும். ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும். ஆன்மீக உலகத்துல எல்லாம் சரியா இருக்கும். இந்த பௌதிக உலகத்துலதான் எல்லாம் தலைகீழ இருக்கும். ஒரு நிழல் தான் இங்க இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு பூசாரி இப்படி நடந்து போயிட்டே இருக்காரு. அங்க போகும்போது ஒரு சாக்கடை கால்வா வருது. அதுல பார்த்தாக்கா நாத்தம் தாங்க முடியல. எல்லாருமே மூக்க முடியுன்னு தான் அதை தாண்டி போவா. ஆனா அந்த பூசாரி அந்த சாக்கடையில ஒரு 10 பவுனுக்கு ஒரு சங்கிலியோட இதை பார்த்துட்டேன். சங்கிலி அதுல தெரியறத கண்ணில் போட்டுருச்சு அவருக்கு. அதை பார்த்த உடனே அந்த கையை விட்டு யாரா பாக்குறாளா அக்கம் பக்கம் பார்த்துட்டு அந்த சங்கிலியை எடுக்கிறதுக்கு கை வச்சு தேடி பார்க்கிறாரு. கிடைக்கல. உடனே என்ன பண்ணுற, போட்டு சட்டையை அவுத்து வச்சுட்டு ஃபுல் கையும் விட்டு அதை எடுக்கலான்ட்டு போறாரு. எடுத்து பார்க்கறச்சே அப்பவும் கிடைக்கல. மறுபடியும் என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சு இப்படி இன்னும் கொஞ்சம் ஃபுல்லா இறங்கலாமா அப்படின்னு நினைச்சிருக்கிற சமயத்துல அவங்க இன்னொரு சாது வர்றாரு.
அந்த சாது கேட்குற, என்ன சாமி இங்க என்னப்பா பாக்குற நீங்க? அப்படி அந்த சங்கிலி மரம், நீ தேடுறது சங்கிலின்னு எனக்கு தெரியும், அந்த சங்கிலி மரத்து மேலே இருக்கு, அது இது உண்மையான தேடினாலும் இங்க கிடைக்காது. நீ எத்தனைதான் கஷ்டப்பட்டு நீ இங்க தேடினாலும் இங்க கிடைக்காது. அந்த மரம் எங்க, அது எங்க இருக்குது சங்கிலி? அந்த மரத்து மேல இருக்கு. ஆன்மீக லோகத்தில் தான் கிடைக்கும், எதிர்பார்ப்பதை இந்த லோகத்தில் மாற்ற முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த கதை. அதாவது அந்த நிழல்ல போய் நம்பிட்டு நம்ம இந்த பௌதிக உலகத்துல எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மாயால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஆன்மீக லோகத்துக்கு போனா எல்லாம் நிஜமாவே கிடைக்கும். ஓகே. ஸோ இந்த சாப்டர்ல பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் ஜட உலகிலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல், இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். இதை இந்த சாப்டர்ல நீங்க பார்க்கலாம். அதாவது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி போகுது? பை டிட்டாச்மெண்ட். எப்படி போக முடியும்? டிட்டாச்மெண்ட் அண்ட் சரண்டர். எல்லாத்துலேருந்து நம்ம விடுபட்டுட்டு சரண்டர் ஆகணும். அப்ரிஷியேட்டிங் கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் அவர் மெயின்டைனிங் இன் திஸ் வேர்ல்டு. கிருஷ்ணர் நல்லா புரிஞ்சுட்டு ஒரு பக்தராக இருந்துட்டு அவரை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்கோம். நோயிங் கிருஷ்ணா மீன்ஸ் நோயிங் எவ்ரி திங். கிருஷ்ணானாக்க கிருஷ்ணன் எல்லாம் தெரியும். ஓகே. எஸ்மா. 15.1 படிக்கும் கமலாஜி. Yes, Mataji. अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तमयोगः। श्रीभगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவர் வேதங்களை அறிந்தவர். ஜட உலகின் பிணைப்புகள் ஒரு அரச மரத்திற்கு இங்கே ஒப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலகம் ஆனாலும் சரி, ஜட உலகம் என்னும் இந்த மரம் முடிவற்றது. மரத்தில் பற்று கொண்டவனுக்கு முக்தி பெற வாய்ப்பு இல்லை. ஒருவனை உயர்த்துவதற்கான வேத மந்திரங்களின் மரத்தின் இலைகள் என்று கூறப்படுகின்றன. வேர்கள் மேல் நோக்கி வளர்கின்றன. பிரம்மா வசிக்கும் உயர்ந்த கிரகத்திலிருந்து தொடங்குகிறது. அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும். மரத்தின் நீர் தேக்கத்தில் அருகில் இதை காண முடியும். ஜட உலகம் என்னும் இந்த மரம் ஆன்மீக உலகம் என்னும் உண்மையான மரத்தின் பிரதிபிம்பம் ஆகும். மரத்தின் பிம்பம் நீரில் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகின் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. ஜட வாழ்வில் இருந்து வெளியேற விரும்புபவன் இந்த மரத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். பிரதிபலிப்பு உண்மையானது, ஆனால் அது உண்மையா இருப்பதை சுட்டி காட்டுகிறது. பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் என்பதை சுட்டி காட்டுகிறது. பொருள் உலகம் ஒரு வக்கரமான பிரதிபலிப்பு, தற்காலிகமானது. பிரதிபலிப்பு துண்டிக்கப்பட வேண்டும். வேதங்களின் சடங்கு சூத்திரங்களால் ஈர்க்கப்பட்ட ஒருவர் மரத்தின் அழகான பச்சை இலைகளால் ஈர்க்கப்படுகிறார். ஒரு நபருக்கு வேதங்கள் தெரியும் என்று கூறப்படும் போது இந்த ஜட உலகத்துடனான தொடர்பை எவ்வாறு துண்டிக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். பௌதீக உலகம் தலைகீழ ஆனாலும் ஆலமரம் மாதிரி நிறைய தேவைகள், அதாவது டிசையர்ஸ் இருக்கு. நம்ம இதை கடந்தாக்க ஆன்மீக உலகிற்கு போகலாம். கிருஷ்ணர் ராதாராணியோட இருக்கும் உலகிற்கு நம்ம போகணும். அது எப்படி போறது? இது எல்லாத்தையும் கடந்து போகணும்னா எல்லாத்தையும் டிட்டாச்மெண்ட் ஆகணும் அண்ட் கம்ப்ளீட் சரண்டர் டு காட். ஓகே. இந்த படத்துல கொடுத்துருக்கலையே, இந்த பிக்சர்ல பாருங்க, இந்த எல்லாத்தையும் இந்த ஆசைகள் எல்லாம் தொடர்ந்துட்டு இந்த டிசையர்ஸ்ல இதை கிராஸ் பண்ணி போனா தான் இந்த கோலோக பிருந்தாவன் கிருஷ்ணர் ராதாராணியோட இருக்கிற பிக்சர் இருக்கு இல்லையா, இங்க இந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். ஓகே. அதாவது இது விவரமா கொடுத்துருக்கேன். ஜட உலகின் மேல் பற்றியின்மை கொள்வது. மேல் கீழான கிளைகளை பற்றிச்ச பல்வேறு லோகங்கள் உயிரின வாழ்கள் இருக்கும். கீழ் கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் முதலியன. மேல் கிளைகள் தேவர்கள், கந்தர்வர்கள், உயர் லோகவாசிகள். மரத்திற்கு அளிக்கப்படும் நீர் ஜட இயற்கையின் முக்குணங்கள். கிளைகள் யாரும் சத்தம் போடுறது? மரத்திற்கு அளிக்கப்படும் நீர் ஜட இயற்கையின் முக்குணங்கள். கிளைகளில்
கிளைகளின் நுனிகள் புலன்கள். கிளைகளில் இருந்து வரும் உப கிளைகள் புலனின்ப பொருள்கள். மரத்தின் உபவேர்கள் பலநோக்கு செயல்கள். மரத்தின் பழங்கள் தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம். இலைகள் வேதங்களுக்கு. ஓகே, இந்த மரத்தில் பற்று கொண்டிருக்கும் வரை பல்வேறு பிரிவுகள் தொடர வேண்டியிருக்கும். புண்ணிய பாவ விடுகளுக்கு ஏற்றவாறு பிரிவுகள் அமையும். நமக்கு அடுத்த பிரிவுங்கிறது எப்படி அமையும்? நம்ம பண்ண புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். புண்ணியம் பண்ணாக்க அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக மேலோகத்துக்கு போய் அங்கே அனுபவிச்சுட்டு மறுபடியும் திரும்பி பிறப்பு உண்டு. நம்ம நிறைய பாவம் பண்ணிடணும்னா கீழ்நிலைமையோட அந்த இடத்துக்கு தான், கீழ்லோகத்துக்கு தான் போவோம். பாதாளத்துக்கு, அதான் மிருகங்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். அதுக்கு போயாச்சுனாக்கா அப்புறம் மறுபடியும் மனுஷ ஜென்மம் எடுக்கிறதுக்கு நிறைய டைம் ஆகும். அதனால இந்த மரத்துல பற்று கொண்டிருக்கும் வரை பல்வேறு பிரிவுகள் தொடர வேண்டியிருக்கும். அதனால இந்த பற்றை மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டிட்டு வரணும் நம்ம இப்பவே. எஸ்மா 15.2 படிங்க. எஸ் மாதாஜி. अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवालाः अधश्च मूलानि अनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விதிகின்றன. உப கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இந்த மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஆலமர வர்ணனை தொடர்ந்து வருகிறது. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. கீழ்ப்பகுதிகளில் மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் என ஜீவாத்மாக்களின் பலதரப்பட்ட தோற்றங்கள் இருக்கின்றன. மேல் பகுதியிலோ தேவர்கள், கந்தர்வர்கள் போன்ற உயர்நிலை ஜீவன்கள் உள்ளார்கள். மரம் நீரால் வளப்படுத்துவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. மரத்தின் உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாக கருதப்படுகின்றன. கிளைகளின் ஒளியில் காது, மூக்கு, கண், முதலிய புலன்கள் உள்ளன. மூலவேர் பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்கள் மானிட லோகத்திலும் உள்ளன. புண்ணிய செயல்களின் பலன்கள் உயர்லோகங்களில் அனுபவித்த பிறகு பூவிலிருந்து இறங்கி மீண்டும் தனது கர்மத்தினை புதுப்பிக்கிறான். மானிடர்களின் இந்த உலகம் செயல்களின் களமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தின் உண்மை உருவம் இந்த உலகில் காணப்படுகிறது கூடியது இல்லை. இது எங்கு முடிகிறது, எங்கே தொடங்கிறது, இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். பற்றின்மைங்கிறது டிட்டாச்மெண்ட். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விடுவிடுகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஓகே, அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு மெட்டீரியல் வேர்ல்டு. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுங்கிறது பர்மனண்ட், நிரந்தரமானது. இது மெட்டீரியல் வேர்ல்டு, இது ரியல், நேர பார்த்து நிஜமாவே நடந்திருக்கு. ஆனா அது டெம்பரரி, தற்காலிகம். இதுல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ட்ரூ லவ் கிடைக்கும். இதுல காமம், லஸ்ட். இது ட்ரூ ஹாப்பினஸ், எவர்லாஸ்டிங், எப்போதுமே இருக்கும். சந்தோஷம் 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 தான். இதுல டெம்பரரி ஹாப்பினஸ் கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். இன்பம் துன்பம் எல்லாம் மாற்றி மாற்றி வருதுனால கொஞ்ச நேரத்துக்கு தான், டெம்பரரியாக தான் இருக்கும். இல்லை ட்ரூ ரிலேஷன்ஷிப், நமக்கு பகவானோட ட்ரூ ரிலேஷன்ஷிப் கிடைச்சிடும். இதில் டெம்பரரி தான். இப்போ எல்லாருக்குமே இருக்கும், அம்மா அப்பா அண்ணா தங்க அக்கா தங்க எல்லாமே இருக்கும் இல்லையா. இதெல்லாம் டெம்பரரி தான் இந்த ரிலேஷன்ஷிப். நம்மளே வாடகை வீட்டில் தான் உட்காந்துருக்கோம். இதில் சொந்த பந்தங்கள்லாம் எத்தனை நாளைக்கு நம்மளோட கொடுக்கும், எல்லாம் தற்காலிகமானது, டெம்பரரி. நோ சேட்னஸ். இதுல ஆன்மீகத்துல வருத்தம்ங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுல ஒன்லி சேட்னஸ் தான் இருக்குது. 4 ரியல் ப்ராப்ளம்ஸ் ஆர் ஆப்சென்ட். நமக்கு 4 ரியல் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அந்த 4 ரியல் ப்ராப்ளமே இதுல கிடையாது. இதுல ரியல் ப்ராப்ளம்ஸ் ஆர் ப்ரெசன்ட் பௌதிகத்துல. ஸோ வி ஃபர்கெட் த ஃபேக்ட் தட் வி ஆர் டெம்பரரி. நம்ம இங்க டெம்பரரியா தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத மறந்து போயிடும். இவன் ரஜகுணத்துக்காரன். ரஜகுணத்துக்காரெல்லாம் என்ன பண்ணுவா, அவளுக்கு ஆசை ஜாஸ்தி. அவள் நிறைய சம்பாதிக்க முடியும், அவளால்
நல்ல ஹைலி எஜுகேட்டடாக இருப்பாள், பெரிய பெரிய ஃபேக்ட்ரி பெரிய கம்பெனில எல்லாம் அவள் பெரிய பெரிய வேலையெல்லாம் இருப்பாள். அவள் நிறைய பணமும் சம்பாதிப்பா. ஆனால் அவளுக்கு வந்து உடம்புக்குள்ள ஒரு கர்வம் இருக்கும். ஐ ஏர்ன் so much money because I am super talented. நான் வந்து பெரிய சம்பாதிக்கிறேன், இத்தனை பணம் என்னால் சம்பாதிக்க முடியுதுன்னா நான் வந்து டேலண்டட், நான் படித்தேன், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஒரு நான் டிவோட்டி மாதிரி, பக்தன் அல்லாதவன் மாதிரி அவன் பேசிட்டு இருப்போம், ரஜோகுணத்துக்காரன். ஆனால் அதே இது ஒரு பக்தனாக இருந்தால் அவன் என்ன சொல்லுவான், எல்லாம் கிருஷ்ணாவோட மர்சிப்பா, கிருஷ்ணரோட கருணை தான் நான் அப்படி இருக்கேன் அப்படின்னு அவன் தன்னை வந்து ஒரு இதுவாக நினச்சிட்டு இதுவாக இருப்போம், ஹம்பிளாக இருப்போம். அந்த மாதிரி இருக்க பழகிக்கணும் நம்ம. ஓகே, எஸ் மாஸ். அடுத்தது 3 தானே இது, 11.5. निर्माण मोहाजित संग दोष अध्यात्म नित्य विनिवृत्त कामः द्वन्द्वै विमुक्त सुख दुःख संगे गच्छन्त्य मूढ पदम् अव्ययं तत्. ஓகே. பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரம புருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். சரணடையும் முறை அருமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வத்தின் மயங்காமல் இருக்க வேண்டும். உண்மை அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் ஜட இயற்கையில் எஜமானன் தான் நான் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானே எஜமானன் என்றும் அவன் அறிய வேண்டும். அப்பதான் அது பண்ண முடியும். பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நிச்சயத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைய முடியும். சச்சித் ஆனந்த விக்கிரகா அப்படின்னா என்ன? கிருஷ்ணா இஸ் ஆல்சோ கால்டு சச்சிதானந்தா சொல்றோம். எங்கேயும் இருப்பார், எல்லா இடத்திலும் நிரந்தரமாகவும் இருப்பார். சித்துனா ஆனந்தம், நாலேஜ், ஆனந்தம்னா ஜாய். விக்கிரக உருவமாக கோயில்களில் பார்ப்பது. சரணடையும் முறை விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜட உலகம் ஏதேனும் மரியாதை எப்போதும் பார்க்கும் நபரால் பரம புருஷனிடம் சரணடைய முடியாது. இன்ப துன்பம், சுகம், துக்கம் முதலிய இருமைகளில் இருந்து விடுதலை பெற்று ஞானத்தின் முழுமை பெறுபவன் பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது சாத்தியமாகும். எப்போதுமே நமக்கு ஒரு மரியாதை தரணும், அவ எனக்கு மரியாதை தரல, இது தரல அப்படின்லாம் நம்ம நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம் தொடர்ந்து. அதெல்லாம் எதிர்பார்த்து இந்த உலகத்துல பௌதிக உலகத்தோட அட்டாச்சா இருந்தோம்னாக்க நமக்கு பகவானை அடைய முடியாது. எல்லாமே எல்லாத்துலேயுமே நம்ம சமநிலை வகிச்சுட்டு அதெல்லாம் எதிர்பார்க்க மரியாதை கொடுக்கலையா, கொடுக்காட்ட போட்டோம். அதனால அதுக்காக நம்ம பாதிப்பு அடையக்கூடாது. ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகத்துல. எனக்கு அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ அல்லது சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுது. அந்த இடத்துக்கெல்லாம் தனியா வந்து என்னோட கோலக பிருந்தாவன்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து சூரியன், சந்திரன், நீங்க எல்லாம் உங்களுக்கு டே டைம்க்கு நைட் டைம் எல்லாம் வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு கரண்ட் வந்து உங்களுக்கு லைட், டியூப் லைட் போட்டு ஃபேனு, ஏசி எல்லாம் போட்டுக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுத்துருக்கு. ஆனாக்க அங்க போனேன்னாக்க உங்களுக்கு எதுவுமே அவசியம் இல்லை. ஏன்னா பகவானோட உடம்புலேருந்து வர ஒளியை வச்சே நமக்கு பிரகாசம் கிடைக்கும். இந்த ஜட உலக அந்த இடத்துக்கு யாராவது போயிட்டோம்னாக்க நம்ம யாருமே திரும்பி வரணும்னு ஆசைப்பட மாட்டான். ஜீவாத்மாவின் அடையாளம் பரமபுருஷனின் நித்தியமான அம்சமாகும். மனிதர்கள், பூனைகள், நாய்கள் மட்டுமல்ல ஜட உலகின் மிருகங்கள், மிகப்பெரிய அதிகாரிகளான பிரம்மா, சிவன் ஏன் விஷ்ணு உள்பட எல்லா உயிர்வாழிகளும் பரமபுருஷ பகவானின் அம்சங்களே. மனம் சத்துவகுணத்தில் இருக்கும் போது அவனது செயல்கள் நல்லவையாக உள்ளன. மனம் ரஜகுணத்தில் இருக்கும் போது அவனது செயல்கள் தொல்லை கொடுப்பவையாக இருக்கின்றன. மனம் தமோ குணத்தில் இருக்கும் போதோ அவன் கீழ்நிலை உயிரினங்களுக்கு பிரயாணம் செய்கிறான். எஸ் மை 7 படிங்க. ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார்.
கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உள்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றார்கள். பரமபுருஷனின் நித்தியமான அம்சம் எது? ஜீவாத்மா. பரமபுருஷ பகவான் எண்ணற்ற ரூபங்களில் தன்னை விரிவுபடுத்தி தோற்றமடைகிறார். முதல் நிலை விஷ்ணு தத்துவம் என்றும் 2வது நிலை ஜீவ தத்துவம் என்றும் அறியப்படுகின்றன. விஷ்ணு தத்துவங்கள் சுய அம்சங்கள் என்றும் ஜீவாத்மாக்கள் பின்ன அம்சங்கள் என்றும் கூறப்படுகின்றன. So, as we pass from body to body, nothing belongs to us. இந்த உடலை விட்டுட்டு வேற ஒருவர்களுக்கு தான் போகிறோம். செத்து போனாங்க. நம்ம பண்ண புண்ணிய காரியங்களுக்கு ஏற்ற கிருஷ்ணர் வழிபடுறவா வரமாட்டா, திரும்பி நேர கோலோக பிருந்தாவன் போவா. நிறைய பாவங்கள்லாம் பண்ணிட்டு நம்ம கிருஷ்ணரை வழிபடாம இருக்கிறவாளுக்கெல்லாம் மறுபடியும் திரும்பி பிறவி உண்டு. அந்த மாதிரி வரும்போது நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. இவன் இங்க சண்டாவா 2 பேருக்குள்ளும், இது என்னோட இடமாக்கும், என் இடத்துல நீ வித்து பண்ணிட்டு இருக்கியே, ஃபென்ஸ் போட்டுருக்கே அப்படின்னு சண்டை போடுவான் அங்க இருந்து. அதுக்கு அவன் சொல்றான், நோ, இது திஸ் ஏரியா பிலாங்ஸ் டு மீ. இந்த 2 இடமே யாருக்குமே சொந்தம் இல்லை, எல்லாம் பகவானோடது. நம்ம வாடகைக்கு இருக்கோங்கிறத மறந்து போயிடுறோம் நம்ம. 15.9 படிங்க. Yes, Mataji. Shrotram Sakshushu Sparshanam Cha Rakshanam Kranam Evacha Adhishtaya Manaschayam Vishayan Upasevate. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடு புலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். உண்மை நிலையில் நீரை போன்றது. உணர்வுங்கிறது என்ன? உண்மையா சொல்லப்படாது, நீரை போன்றது, தூய்மையானதாகும். நீரை குறிப்பிட்ட நிறத்துடன் கலந்தால் அது மாற்றமடைகிறது. அது போல தூய்மையாக இருக்கும் தூய ஆன்மீக ஆத்மாவின் உணர்வு பௌதிக குணங்களில் தொடர்புகளுக்கு ஏற்ப மாற்றமடைகிறது. 84 லட்சம் வகையான உயிரினங்களில் ஏதேனும் ஒன்றை அவன் பெறலாம். அவன் பண்ண பாபத்துக்கு ஏற்ற மாதிரி அதுல எது வருதோ அதுதான் அவனுக்கு. 15.8 படிக்கின்றது. சரி, முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். உயிர் வாழி ஈஸ்வரா தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளான். ஓகே. சத்தியவதியில பிரம்மா, தபலோகம் சனத்குமாரன், ஜனலோகம் பிரஜாபதி, மகரலோகம் பிருகுமுடி, சொர்க்கலோகம் தேவர்கள், புவர்லோகத்துல முன்னோர்கள், பூலோகம் மனிதர்கள், அதல அசுரர்கள், வித்தல அதாவது ஒவ்வொரு இதுலயும் லோகங்களையும் என்னங்கிறது யாரெல்லாம் இதுங்கிறான்னு சொல்றோம். அதலனா அசுரர்கள், வித்தல அசுரர்களின் பூதங்கள், சுத்தல மகாபலி, தலாதல அசுரர்கள், மகாதல நரகலோகம், ரஷாதல தைத்யாஸ், பாதாள லோகம் வாசுகி. Yes, ma, 11 படிங்க. Yatanto yoginaschainam pasyantyatmanyavasthitam yatantopya kritatmano nainam pashyantya chetasah. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. ஓகே, 12 படிச்சிருந்தோம். Yat aditya katam tejo jagat vasayate kilam yachantamasi yachagno tat tejo vitti mamakam. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன அப்படின்னு யார் சொல்றார்? கிருஷ்ண பகவான் சொல்றார். ஆன்மீக தன்னுணர்வு பாதையில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் உள்ளனர். ஆனால் தன்னுணர்வில் நிலை பெறாத ஒருவன் உயிர் வாழ்யின் உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம் என்பதை காண இயலாது. சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது மின்சாரத்தின் பிரகாசம்
ஆகியவை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடமிருந்து வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள முயல வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வின் தொடக்கமாகும். அதெல்லாம் கிருஷ்ணத்திலிருந்து வந்து முதல்ல அதை புரிஞ்சதாக கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம வர முடியும். பிரம்ம சமயத்துல 5.29 என்ன சொல்லியிருக்கு பார்க்கலாம். சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விருக்ஷ லக்ஷாவிரதேஷு சுரபீர் அபிபாலயந்தம் லக்ஷ்மி சகசத சம்பிரம சேவியமானம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. நான் கோவிந்தனை வழிபடுகிறேன். அவர் ஆதி புருஷன், முதல் புருஷனான அவர் பசுக்களை மேய்ப்பவர். இந்த இடம் ஆன்மீக விலையுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டது. சுற்றிலும் லட்சக்கணக்கான கேட்டவரமளிக்கும் கல்பத்தருக்கள். இந்த ஆதி புருஷனுக்கு 1000 லட்சுமிகள் அல்லது கோபியர்கள் சேவை புரிகிறார்கள். கோலக விருந்தாவனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பிரம்மசேதியில பார்த்துக்கிட்டோம். எஸ்மா 13 படிங்க ஸ்லோகம். गामा विषय च भूतानि धारयाम्यहम् ओजसा पुष्णामि चौषधी सर्वाः सोमो भूत्वा रसात्मकः. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிறை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை தருகின்றேன். அவர் ஒவ்வொரு கிரகத்துக்கும் போயிட்டார். சந்திர கிரகணம், சந்திரன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு, அப்புறம் சூரியன் இருக்கிற இடத்துக்கு, ஒவ்வொன்றுலயும் அவ எல்லா இடத்துலயும் போய் எல்லாரையும் என்னென்ன பண்றா, எல்லாத்தையும் எல்லாம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு இதுலயும் போயிருந்தா என்ன, அவர் அப்படி இங்கேருந்து போகணும் இல்லை, அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவரால் போக முடியும் இல்லையா. அந்த சக்தியினால அவை பாதையில் நிலை பெற்றுள்ள அவரோட சக்தியால் தான் எல்லாத்துக்கும் அந்தந்த இடத்துல இருக்க முடியாது. நான் சந்திரனாகி அவர் சந்திரனாயிடுவார். பகவான் காய்கறிகளுக்கெல்லாம் வாழ்வு ரசத்தை கொடுக்குறது யாரு? சந்திரன். ஆனா அந்த சந்திரனுக்கு பண்ணுன்னு சொன்னது யாரு? கிருஷ்ண பகவான். சோ காய்கறிகளுக்கெல்லாம் வாழ்வு ரசத்தை கொடுப்பது யாரு? கிருஷ்ண பகவான். ஏன் இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதை உட்காந்து இந்த கிளாஸை கேட்டுட்டு இருக்கோம். அது கேட்கணும், நான் தான் கேட்டு இருக்கேன் நம்ம சொல்ல முடியுமா? நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னு சொல்லுமா? பகவான் கிருஷ்ணர் சொல்லித்தர சொல்லி சொல்றாரு. பகவான் கிருஷ்ணர் உங்களை எல்லாம் உட்காந்து கேளுன்னு சொல்றாரு இல்லையா? அதை புரிஞ்சுக்கணும். சோ எல்லாத்துக்கும் மூல காரணம் வேற கிருஷ்ண பகவான். எல்லா உயிர் வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிக்கோ சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். நம்ம உடம்புல ஒரே நிமிஷம் கார்த்திக் பண்ண வச்சு சாரி. எல்லா உயிர் வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளி சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்யணும். நம்ம உள்ளுக்குள்ள வயிற்றுக்குள்ள நமக்கு பாடிக்கு டெம்பரேச்சர்னு ஒண்ணு வச்சிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? 98.4 டிகிரின்னு எதுக்கு வச்சிருக்கோம்? அந்த டெம்பரேச்சர் அது வயிற்றுக்குள்ள எல்லாம் இருக்கு. அந்த டெம்பரேச்சர் தான் இருக்கும். அதுக்கு மேல வந்துட்டுனாக்கா நமக்கு ஜுரம்னு சொல்றோம். ஸோ அந்த டெம்பரேச்சர் எதுக்காக வச்சிருக்கு? அதில் தான் அந்த உயிர் வாழ்கள் வயிற்றுக்குள்ள நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஜீரணமானோம்னா நிறைய செக்ரீட்டிங், நிறைய என்சைம்ஸ் எல்லாம் செக்ரீட் பண்ணணும். அதெல்லாம் ஜீரணமாகும். அது வெறும் சில்லுன்னு ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து அந்த மாதிரி பண்ணாக்கா அது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனாலதான் அதுக்குன்னு ஒரு உஷ்ணம் இருக்கும். அந்த உஷ்ணத்துக்கெல்லாம் காரணம் யாரு? உட்சுவாசக்கார். நம்ம மூச்சு இழுக்கறச்சே நமக்கு எப்படி ஜில்லுன்னு தான் போறது. அதே மூச்சு வெளியில விடும்போது நம்ம எடுத்து தொட்டு பிறகு வெப்பமா இருக்கும். அது ஏன்னா உடம்பு நம்ம பாடி ஹீட் வெளியில வருது தெரியும். இதெல்லாம் காரணம் நான் தான். எல்லாத்துக்குமே இதுதான். ஜீரண உடலில் ஜீரண நெருப்பாக இருப்பதும் நான் உட்சுவாச காற்று வெளிசுவாச காற்று எழுந்து 4 விதமான உணவை ஜெரிக்க வைக்கிறதுக்கும் நான் தான் காரணம். எல்லா கிரகங்களுக்கும் காற்றில் மிதப்பது போல இறைவன் சக்தியினாலேயே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலில் ஆத்மா இருக்கும்போது மனிதன் நீரில் மிதக்க முடியும். ஆனால் அதே உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சு போச்சு, உயிர் தான் இந்த ஆத்மா போயிடுச்சுனாக்க அந்த உடல் மூழ்கி போயிடும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது அழுகி போயிடும். அழுகி போனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் முதக்கும் இல்லையா? இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. கற்றுண்ட ஆத்மாவும் சரி, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் எவரும் மிஞ்ச முயலாது.
உத்தம என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். பரமபுருஷ பகவானை யாராலையும் மிஞ்ச முடியாது. ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் ஆத்மா அண்டு பரமாத்மா இருக்கு. ஆத்மாக்கு தான் ஜீவாத்மா சொல்றோம். ஜீவாத்மா அண்டு பரமாத்மா. ஜீவாத்மா பண்ற ஒவ்வொரு செயலியும் பரமாத்மா கூட உட்கார்ந்துட்டு நம்மள கண்காணிச்சுருக்கு. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் மறந்து போயிட்டேன் அப்படிங்கிறோம். அதுவும் காரணம் யாரு? அதுவும் கிருஷ்ணர் தான். ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு அறிவுக்கு காரணம் என்ன? அதுவும் கிருஷ்ணர். எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவனும் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. வேதாந்தெல்லாம் பண்ணினதெல்லாம் யாரு கம்பைல் பண்ணதெல்லாம் நான் தான். தொகுத்தவனும் அதை அறிஞ்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணதும் அதுவும் அவர் தான். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என்ன 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர் என்று அழைக்கப்படுகிறது. நம்மெல்லாம் இப்போ 2 கட்டானா நிற்கணும். தவறக்கூடியவர்களும் இல்லை, தவறாதவர்களும் இல்லை. நம்ம எப்படியாவது தவறாதவர்கள் குரூப்ல வந்து சேர்ந்துடணும். ஆன்மீக குரூப்ல இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷ பகவான் பரமாத்மாவை இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம். யஸ்மாத்மா यस्माक्षरम् अतितोऽहम् अक्षरात् अपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतितः पुरुषोत्तमः. தவறக்கூடியவர் அதுதான் நான் சொல்லிட்டேன். தவறக்கூடியவர்கள் தவறல் 2 பேருக்கும் மேல திவ்யமாக இருப்பதாலும் பகவான் கிருஷ்ண பகவான் அவர்தான் உத்தமமானவர் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். இந்த ஸ்லோகத்துல கவனிச்சு எல்லாம் புருஷே உத்தமன்னு வந்திருக்கு. அதனால உத்தமன்னா பெஸ்ட்டுக்கு தானே உத்தமம் சொல்லுவோம். பகவான் கிருஷ்ணரே புருஷோத்தமன் என்பதை அறிபவன், எல்லாவற்றையும் அறிபவன் என்று கடவுளை விளக்குகிறார். பக்குவமற்ற அறிவாளி பூரண உண்மையை பற்றி கற்பனை செய்து கொண்டே போகிறான். ஆனால் பக்குவமான அறிஞனோ பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடுகிறான். இந்த ஸ்லோகத்துல பஜத்தி என்ற சொல் பரமபுருஷனின் தொண்டு சம்பந்தப்பட்டது. சாரி, 19 சொல்லுமா? ஓகே, 19 படிங்க கமலஜி. यो माम् एवम् असम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्ववित् भजति माम् सर्वभावेन भारत. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கிறான். இந்த ஸ்லோகத்துல பஜத்தி வருது இல்லையா? அந்த பஜத்திங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங்? பஜத்தினாக்க பஜத்தி என்னும் சொல் பரமபுருஷரின் தொண்டு சம்பந்தப்பட்டது. அடுத்தது 20. इति गुह्यतमं शास्त्रम् इदं युक्तं मया नघ एतद् भूत्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இது. பாவம் வற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். சாஸ்திரங்களின் மிக ரகசியமான பகுதி உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதால் ஜட இயற்கை குணங்களின் எல்லா களங்கங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். இந்த அத்தியாயத்தில் முதல் 5 ஸ்லோகங்கள் இதய பலவீனத்திலிருந்து ஒரு மனிதனை தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை விளக்கின. மீதமுள்ள ஸ்லோகங்கள் புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, 20 ஸ்லோகம் தான் மொத்தம். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15வது அத்தியாயத்தின் பலன்கள். இதனால இந்த 15வது அத்தியாயத்தை படிக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்? நற்கதி அடையிறதுக்கு ஒரு கதை இருக்கு. வங்காளத்தில்
கிருபா நரசிங்கருடைய மந்திரி, தீய எண்ணங்கள் கொண்டவர். வங்காளத்தை கிருபா நரசிங்கருடைய வங்காளத்தை சேர்ந்த ராஜா அந்த அரசனை கொண்டு தான் அரசனாக வேண்டும் என்று அந்த மந்திரி நினைச்சான். அந்த அரசன் நோய்வாய்ப்பு என்று நினைத்து கொண்ட போது நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டான். தீய எண்ணங்கள் கொண்டதால் அவன் குதிரையாக பிறந்தான். அதை ஒரு வணிகன் அதை அரசனுக்கு காணிக்கையாக அழிச்சான். புரிஞ்சுதா கதை என்னன்னு புரியுதா? வங்காளத்துல ஒரு ராஜா இருக்கான். அவருக்கு வந்து கிருபா நரசிங்கர்னு பேரு. அவருக்கு ஒரு மந்திரி. அவன் ரொம்ப கெட்டாயிடான். ராஜாவை எப்படியாவது கொண்டுட்டு நம்ம ராஜாவாயிடணும்னு நினைக்கிறான். ஆனா அது பண்ண முடியல. இவனுக்கு தீயகன்ல அவனே செத்து போயிடுறான். முதல்ல அவன் செத்து போன உடனே அவன் என்ன ஆறான், ஒரு குதிரையா பிறகுறான். அந்த குதிரை வந்து ஒரு வணிகன் வந்து அதை அரசன்கிட்ட கொண்டு கிஃப்டா கொடுத்துட்டான் அரசனுக்கு. அதான் ராஜா வந்து வேட்டைக்கு அந்த குதிரையை எடுத்துட்டு போயிருக்காரு. அங்க போச்சு ஒரு மரத்தடியில அவர் உட்காந்துக்கிறார். அப்போது அவர் முன் ஒரு ஓலைச்சுவடி கீழே விழுது. அந்த மரத்துல இருந்து ஏதோ ஒரு ஓலைச்சுவடி விழுது. அதை எடுத்து படிச்சு பாக்குறாரு. அந்த குதிரை மேலே மறுபடியும் அவர் எடுத்து படிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த குதிரை மேலே பறந்து போயிடுச்சு. பக்கத்துல இருந்து பார்த்து கொண்டிருந்த விஷ்ணு சர்மா என்ற ரிஷி, தாங்கள் பார்த்து கீதையின் 15வது அத்தியாயத்தில் ஒரு பாதி, இதை கேட்டதும் குதிரை நற்கதி அடைந்தது என்றார். 15வது அத்தியாயத்தில் மகத்துவத்தை கேட்ட அரசனும் தினமும் 15வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து நற்கதி அடைந்தான். அதை அவன் உட்காந்து அந்த இடத்துல அந்த ஓலைச்சுவடு மேலேருந்து விழுந்தது இல்லையா, அதை எடுத்து அவன் படிச்ச உடனே என்னாச்சு, அந்த குதிரை வந்து அது அவன் ராஜாவை கொண்டுட்டு இருக்கணுங்கிறதால தானே அது குதிரையா பிறந்தது. அது கீழ்லோகத்துக்கு தானே போவா. அது மாதிரி கெட்ட எண்ணங்கள்லாம் இருந்ததுன்னா கீழ்லோகத்துல குதிரையா பிறந்துட்டு அந்த குதிரை வந்து அது எப்படி அதுல இருந்து அது மறுபடியும் மீண்டு வர முடியும்? அதுக்காக வந்து 15வது அத்தியாயத்தை படிச்சான். யாரு ராஜா அவங்க உட்கார்ந்து படிச்சுட்டான். அவன் இல்ல அந்த ஓலைச்சுவடை எடுத்த உடனேயே அந்த 15வது அத்தியாயம் அதை படிச்ச உடனே அந்த குதிரை நற்கதி அடைஞ்சு மேலே போயிடுச்சு. அப்புறம் அதனால எல்லாருமே 15வது அத்தியாயத்தை படினாக்க நற்கதி கிடைக்கும். அது தெரிஞ்ச உடனே அந்த ராஜாவும் அப்புறம் ஜனப்படிக்கு 15வது அத்தியாயத்தை படிக்க ஆரம்பிச்சான். பற்றற்ற மற்றும் சரணடைதன் மூலம் ஜட உலகிலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு எப்படி போறது, நமது பராமரிப்பதாக கிருஷ்ணரின் நிலையை உணரணும், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சொல்லும், இதெல்லாம் பார்த்துட்டோம் அந்த சாப்டர்ல. நாம் அனைவருமே தனித்தனிமையுடன் பிறந்தோம். யாரையும் நகல் செய்ய முயற்சிக்காதுகள். யாரை பத்தி காப்பி அடிச்சு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நமக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாழ கற்றுக்கணும் நம்ம. நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நம்மை புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது அதை செய்யும் போது அது அவர்களது கடமை என நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் எந்த விதமான எதிர்பார்ப்பு செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு. காஸ்ட்லெஸ் மர்சின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் காரணமற்ற அன்பு. அது கிடைக்கணும்னா நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும், நம்ம என்ன இப்போ நம்ம ஒரு காரியம் பண்ணுவோம், ஐயோ நான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா வந்து நான் வந்து அதே இது இன்னொருத்தர் நல்லா பண்ணினான்னா நான் புகழலேன்னு வச்சுக்கோ, அது எவ்வளவு அசிங்கமா இருக்கு. அந்த மாதிரிதான் நடந்துருக்கு உலகத்துல, பௌதிக உலகத்துல. அந்த மாதிரி அது அவளோட கடமை, என்னை புகழ வேண்டியது கடமை, அதனால நம்ம புகழணும். நம்ம அதே மாதிரி இன்னொருத்தருக்கு நமக்கு கடமை கிடையாது, நமக்கு கடமை கிடையாது. அதுதான் நமக்கு வந்து அந்த மாதிரி நம்ம பாராபட்சம் பார்த்துன்னு இருந்துருக்கோம். அதனால பகவான் வந்து அதே மாதிரி எல்லாத்தையும் எங்கிட்ட ஒரு மாதிரி உங்கள்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்க மாட்டார். பாராபட்சம் இன்றி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி அவர் எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த மாதிரி காரணமற்ற அன்பு இருக்கணும். இதுதான் இந்த சாப்டர்ல கற்றுண்ட வாழ்க்கைக்கான பாடம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஏன் உங்களுக்கு தினைக்கும் நான் விட்டு விட்டு ஸ்பிளிட் பண்ணி சொல்லி கொடுக்குறேனாக, அதை வந்து ஒரு வார்த்தை கூட நீங்க விட்டுறக்கூடாது. ஒரு ஹரையும் விடப்படாது, ஒரு கிருஷ்ணரும் விடப்படாது, எல்லாமே இருக்கணும் அதுல. இந்த 16 வார்த்தைகளும் அதுல வரணும். அதுக்காக தான் அப்படி சொல்றேன் ஒரு வாட்டி. இந்த 18 நாளைக்கு டெய்லி சொல்லிட்டு உங்களுக்கு நீங்க அப்புறமா மறக்கவே மாட்டீங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே அப்படி போயிட்டே இருப்பீங்க மட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எஸ் கமலாஜி.
ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे पुरुषोत्तम योगो